என்னைய அப்படி பாக்குற? அது எப்படி? நீங்க என்ன பார்க்காமலே நான் உங்களை பார்க்கிறது தெரியுது. எனக்கு போலீஸ் முடி. அப்ப எங்களுக்கு திருட்டு முடி. சரி, என்ன விஷயம் கேளு. இல்ல, முக்காவாசி நேரம் இப்படி காக்கி உடுப்பு போடாம நீங்க வேட்டி சட்டையிலே சுத்துறீங்கல்ல, அதான் பார்த்தேன். என்ன பண்றது, வர வர காக்கி சட்டையை பார்த்தாதான் ஜனங்களுக்கு வெறுப்பா போச்சே, அதனாலதான் இப்படி. சரி, இதுக்கெல்லாம் மேல இடத்துல பர்மிஷன் வாங்கணுமே. அப்படிங்களா? பரவாயில்லையே, சட்டம் எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. மப்தியில வேலை செய்யலாம்னு பர்மிஷன் வாங்கிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அப்படி திண்ணையில இறக்கி வச்சு ஒரு நல்ல புடவை ஆடுங்க. வாங்க. என்ன கலர்ல வேணுங்க? வயசு பொண்ணுங்க கட்டுறதுக்கா இல்ல வயசானவங்க கட்டுறதுக்கா? அது வந்து உங்க சம்சாரத்துக்குங்களா? இல்ல, என் பொண்ணுக்கு. பொண்ணுக்குங்களா? இது நல்ல கலரு, சாயம் போகாத, ஒண்ணும் போகாத, விலை கம்மி தான், 250 ரூபா. இந்த புடவை பாருங்க, இது ஆரணி புடவைங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. இது கொள்ளையாளம் புடவைங்க, விலை கொஞ்சம் கூடுங்க, 325 ரூபாங்க. இந்த புடவைங்க நல்ல புடவைங்க. விலையெல்லாம் அதிகமா சொல்றீங்களே. அதிகம் ஒண்ணு இல்லைங்க ஐயா, கமிஷனுக்கு தாங்க ஐயா வைக்கிறோம். ஒரு புடவை தான் 5 ரூபா கிடைக்கும். அந்த 5 ரூபாய்க்கு தான் நானும் என் மவளும் தெரு தெருவா அலையறங்க. யோ பைய, அப்படி இப்படி வா. ரொம்ப குனியாத. இந்த புடவை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இது எப்படி இருக்கு? சுமாரா இருக்கு. சுமார் தானே? இது எப்படி இருக்கு? இதெல்லாம் ஒரு கலரா சார்? உனக்கு பிடிக்கலையா? சுத்தமா. அப்ப பிடி. எனக்கு எதுக்கு சார்? எனக்கு ஒண்ணு கல்யாணம் ஆகலையா? யோ, உனக்கு இல்லையா? இந்த பொண்ணுக்கு உன் கையால கொடுத்து கட்டிக்க சொல்லு. உனக்கு பிடிக்காத புடவையா இருந்தாதான் அந்த திருட்டு மொழியை வச்சுட்டு அப்படி பார்க்க மாட்டேன். வாயங்க. அதுவும் இல்லாம இந்த புடவையில கிழிசல் பலார்ல அரைஞ்ச மாதிரி இருக்கு. கொடு. வாங்கிக்கம்மா. அட, என்னம்மா யோசிக்கிற? வாங்கிக்க. ஐயா, உங்க பொண்ணுக்குன்னு சொல்லி வாங்கினீங்க. அட, இதுவும் என் பொண்ணு மாதிரிதான் ஐயா. புடவை விக்கிற உன் பொண்ணுக்கே ஒரு நல்ல புடவை இல்ல, என்ன உலகமோ. இந்த அப்படி என்னமா அது என் காலில் விழுற? எந்திரிமா. அட, எந்திரிமா. நன்றியே எனக்கு சொல்லாத. இத நிக்கிற பாரு திருட்டு மொழி, அதுக்கு சொல்லு. வந்துட்ட பகவானே.